வெல்கம் டு அரோமா சமையல். இன்றைக்கி ஒரு ஹெர்பல் டீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யக்கூடிய ஒரு டீ. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டீயை நீங்கள் ரெகுலராக 2 வேளையும் சாப்பிட்டுட்டு இதை நீங்கள் பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போது இந்த டீயை எப்படி பண்ணணும் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த இம்யூனிட்டி டீ பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் 1/2 டீஸ்பூனுக்கு கிராம்பு எடுத்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் கிராம்பு எடுத்துட்டு ஒரு 5 அல்லது 6 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அல்லது 3/4 டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கிறேன். அப்புறம் இஞ்சி ஒரு 2 இன்ச்சுக்கு எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் நீங்கள் ஸ்டிக்காக எடுத்துக்கிறீங்கன்னா பட்டையை 1 இன்ச்சுக்கு எடுத்துக்கோங்க. நான் பவுட்ரு வச்சுருக்கிறதுனால அது 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம இப்போது இந்த மாதிரி ஒரு இடிக்கிறதுக்கு வச்சுருப்பீங்க இல்லையா வீட்டில், அதில் போட்டு நம்ம அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் குறைன்னு பவுட்ரு பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். இது எல்லா பொருளையும் இப்போ நான் இதில் சேர்த்துக்கிறேன். கடைசியாக இதில் இந்த டீ போடுறதுக்கு முன்னாடி இந்த 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பொடி பண்ணுறதுக்கு மஞ்சள் தூள் சேர்க்க தேவையில்லை. மஞ்சள் தூளும் பட்டை தூளும், ஏன்னா பட்டை நான் ஸ்டிக்காக வச்சுருந்தேன்னா அதில் சேர்க்கலாம். ஸ்டிக் இல்லை, அதனால் நான் அதில் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இடித்து எடுத்துக்க போகிறோம். க்ரஷ் பண்ணி, இந்த க்ரஷ் பண்ணுறது உங்களுக்கு குறைன்னு பண்ணி எடுத்துக்கணும். இது உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இது மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். நான் உங்களுக்கு இப்போது இதை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கணும். அடுத்தது இந்த டம்ளரால் நான் இப்போது 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். 4 கப்பு இல்லை 4 டம்ளர் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதையும் போட்டுட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை தூள் அண்ட் மஞ்சள் தூள் அதையும் இதில் சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். நான் இப்போ அதை எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது கொதிச்சுன்னு இருக்கு. அதில் நம்ம 3 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன் நான். இல்லை உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா 2 டீஸ்பூன் சேர்த்தா கூட போகிறோம். இந்த தண்ணியில் இந்த மசாலா நம்ம க்ரஷ் பண்ணி போட்டோம் இல்லையா, அதோட கொதிச்சுன்னு இருக்கு. அதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டேன். அடுத்தது இதுக்கு எங்கிட்ட கொஞ்சம் புதினா இருக்குது, அதனால் ஒரு 15-20 தழைக்கு புதினாவும் சேர்க்குறேன். இது எல்லாமே இம்யூனிட்டிக்கு அவ்வளோ நல்லது. உங்கள்கிட்ட எப்போயாவது புதினா இல்லைன்னா அது சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. வெறும்ன புதினா இல்லாமல் கூட இந்த டீ போட்டுக்கலாம். இதை நல்லா 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். இப்போது இந்த டீயில் நல்லா நம்ம போட்ட பொருட்களோட எசன்ஸ் நல்லா இறங்கிடுது பாருங்கள். நல்லா இறங்கினதும் இப்போ நம்ம வடிகட்டி இதில் வேறு பொருட்களும் ஆட் பண்ண போகிறோம். இப்போது வடிகட்டி எடுத்த டீ இருக்கு இல்லையா, அதில் ஒரு 1/2 மூடி லெமன் பிழிஞ்சுக்கணும். இந்த லெமன் ஆப்ஷனல் தான். புதினா லெமன் 2ம் ஆப்ஷனல் தான். நீங்கள் பிழிஞ்சுட்டா நல்லது தான். அதுவும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நல்லா பிழிச்சு வச்சுட்டு இந்த டீயை 2 வேளையும் சாப்பிட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நோய் எதிர்ப்பு சக்திக்கு. நீங்கள் எல்லா விதமான ப்ராப்ளத்துக்கும் இது சாப்பிட்லாம். அதாவது சளி, இருமல், அப்புறம் நெஞ்சில் கபம், இல்லைன்னா மூச்சிரைப்பு, அதுக்கப்புறம் சில பேருக்கு த்ரோட் பெயின் ஆர் த்ரோட் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்துக்கும் இந்த மாதிரி காஃபு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மைல்டு ஃபீவரிஷாக இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் இது சாப்பிட்டிங்கன்னா இது ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இது நான் ஒரு 10 மாதமாக இதை சாப்பிட்டுன்னு இருக்கேன். இதை சாப்பிட்டுட்டு அது ஹெல்த்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் இந்த ரெசிபியை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த டிஷ்ஷை அவசியம் எல்லோரும் ரெகுலராக 2 வேளையும் சாப்பிட்டு நீங்கள் இந்த சமயத்தில் இந்த எந்த விதமான வைரஸ் காய்ச்சல் அதுலேருந்துலாம் நீங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த டீயை 2 வேளையும் வீட்டில் எல்லாருமே குடிக்கலாம். அட்லீஸ்ட்டு நீங்கள் ஒரு 6 இயர்ஸ் அபவ்லேருந்து சில்ட்ரன் எல்லோரும் எல்லா ஏஜ் குரூப்பும் சாப்பிடக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகப்படுத்தக்கூடிய டீ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்ஸ் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அரோமா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.